புத்தி கெட்டு போனே, ஒரு கைய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன். என்ன ஜருக்கு என்ன ஜரக்கு, சோத்த போடாம இங்க உட்கார்ந்துருக்கவ. செல்லம், அப்பாவை பார்த்துட்டு நீ ஒன்றும் மனசு கவலைப்படாத. நீ முதல் படிப்பில் தான் கவனம் செலுத்தணும், சரியா? சரிம்மா, நான் இனிமே நல்லா படிப்பேன். ஏமா அப்பா இப்படி இருக்காரு? அது என்ன சொல்றதுமா, சேரக்கூடாத நட்பெல்லாம் சேர்ந்ததால இப்படி இருக்கு. ஏன்னு தெரியல, அப்பாவுக்கு என் மேல கூட பாசமே இல்லாம போச்சு. சரிம்மா, அம்மா வேலைக்கு போயிட்டு வந்து உன்னை பார்க்குறேன், சரியா? இந்த தங்கம், இந்த 5 ரூபால உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோ. சரிம்மா, ரொம்ப நன்றி. அம்மா தினமும் எனக்கு கொடுக்குற இந்த 5 ரூபாயை நான் சேர்த்து வச்சு எங்கள் அப்பா அடகு வச்ச தாலியை நான் மீட்டு கொடுக்க போகிறேன் அம்மாவுக்கு. பாவம் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நான் உதவியாக இருக்கணும். முடிஞ்சா அம்மாவை பாட்டு கிளாஸ்லையும் சேர்த்து விடணும், அதான் அவங்க ஆசை. அச்சுமா, உனக்கு உடம்பு சரியில்லையா? அச்சோ, ஜுரம் அடிக்குதா? உடம்பு கொதிக்குதே. எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தான், இதோ இப்போ கிளம்பிடுவேன். உனக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு அதெல்லாம் வேண்டாம்மா. இந்தாம்மா, உனக்காக நான் சேர்த்து வச்சது, நீ இன்னைக்கு வேலைக்கு போவேணாம். என் தங்கம், இது நான் உனக்கு கொடுத்த காசுமா, நீயே வச்சுக்கோ. இல்லம்மா, இது நீயே வச்சுக்கோ, நான் வேணா வேலைக்கு போறேம்மா. இப்ப என் மவ என்ன சொன்னா, அவ வேலைக்கு போறேன்றாளா? அட கடவுளே, குடின்னு இருந்ததால என் மகளை கூட கவனிக்கல என்னன்னு. என் பொண்டாட்டி ஏதாவது ரோட்டில் விட்டேன், என் மவளையும் இப்படி பண்ணிட்டேனே. என் கடவுளே, கூடாத நட்பால என் குடும்பமே நாசமா போச்சே. இந்த குடியால தான் எல்லாம் கெட்டு போச்சு. இனிமேல் நான் திருந்துறேன். இதுக்கப்புறம் நான் சரியா வேலைக்கு போவேன். என் பிள்ளைங்களையும் என் பொண்டாட்டியையும் நல்லா வச்சு பார்த்துக்குவேன். அவங்க கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். நான் இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேனோ, என்னை எப்படி ஏத்துக்குவாங்கன்னு கூட தெரியலையே. அம்மா, என்னை மன்னிச்சிடுமா. பரவாயில்லப்பா, நீ திருந்தினாலே போதும். நீயும் மன்னிச்சிடு ராணி. எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே, உன் மனது போன வழியை எந்த மனமும் அறியுமே. கதையின் கருத்து: குடியை கெடுக்கும் குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல உறவுக்கும் இல்லறத்துக்கும் அறத்துக்குமே கேடு. ஸோ மக்களே, முக்கியமான குடிமக்களை, குடிப்பதால நீங்க மட்டுமல்ல உங்க குடும்பமும் செதஞ்சு போகுது. குடியை மறப்போம், குடும்பத்தை காப்போம்.